ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இந்த கோஃபை ட்ரீ பார்த்தீங்களா, அதை தான் இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த மரம் வந்து செத்து போய் 3 வருஷம் ஆச்சு. சரி, நானும் ஒவ்வொரு வருஷம் திரும்ப துளிர் விட்டுருவோம் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அது வரவே இல்லை. ஸோ கடைசியாக வந்து இதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதே இடத்துல அதே மாதிரி ஒரு மரத்தை வாங்கி நான் வைக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை வச்சு கட் பண்ண போகிறோம் அப்படின்னா, செயின்ஸா வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் சேஃப்டி கேஸ்லாம் இருக்குது, கண்ணாடி, க்ளவுஸு, ஹெல்மெட், இயர் மஃப்ஸ் எல்லாம் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிறோம். சரி வாங்க, அதை கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 பிரான்ச்சஸ் மட்டும் கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மீதி இருக்கிறத கட் பண்ணணும். ஆனால் இந்த பிரான்ச்லாம் பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் அந்த சைடில் இருக்குது. இப்போ கட் பண்ணி அது விழும்போது அந்த ஃபென்ஸில் விழும். ஸோ அதை கேர்ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த சைடு விழுகிற மாதிரி எடுக்கணும். அதான் அடுத்து பண்ணணும். அப்புறம் வந்து இது வந்து கோஃபை ட்ரீ. இது ஒன் ஆஃப் த நியூசிலாண்ட் நேட்டிவ் ட்ரீ. சரிங்களா? இப்போ நியூசிலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவ் ட்ரீஸை வந்து கட் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. சொந்த வீட்டில் இருந்தாலுமே கட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா கவுன்சிலில் போய் பெர்மிஷன் வாங்கணும். அதுக்கு ப்ராப்பர் ரீசன் கொடுக்கணும். அப்படின்னா தான் வந்து அதெல்லாம் கட் பண்ண முடியும். இந்த மரம் வந்து செத்து போய் 3 வருஷம் ஆச்சா. இருந்தாலும் நான் வந்து கவுன்சிலில் போய் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் அதை கட் பண்ண போகிறேன் அப்படின்னா அவங்க சரி கட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இதை கட் பண்ணலான்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு நவ் வி ஆர் டூயிங் தட். ஓகே, மீதி இருக்கிற மரத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிடலாம்.
ஸோ ஒன் ஆஃப் த பிக் பிரான்ச் அதை நம்ம கட் பண்ணி இந்த சைடு தள்ளி விட்டோம். இப்போ அடுத்து இன்னும் ஒரு பிரான்ச் இருக்குது. அது முன்னாடி நம்ம பக்கம் தண்ணி குடிச்சு வந்துக்குவோம். யா வேர்த்துருச்சு அதுக்குள்ளேயும். இப்போது இந்த மரத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஆனால் அடிமரம் இன்னும் அங்கே தான் இருக்குது. நான் தூர் அப்படியே இருக்குது. இதை வந்து ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக குழி தோண்டி அதுக்கப்புறம் கீழே வேர்லேருந்து கட் பண்ணி இதை எடுக்கணும். ஸோ அது வந்து பண்ணணும். அடுத்து அப்புறம் இந்த இந்த பீஸை கட் பண்ணோம் பாருங்க, அது இந்த ஃபென்ஸில் விழுந்து இந்த ட்ரிப் இரிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஓட்டை போட்டுருச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ட்ரிப் இரிகேஷன் அந்த பைப் போகுது பார்த்தீங்களா, அதை உடச்சிருச்சு. இப்போ அடுத்து அதை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் இந்த மரத்தை இது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணோம். கட் பண்ணிவிட்டு அது வந்து நம்ம வீட்டு அடுத்த வின்டருக்கு ஃபயர் வுட்டுக்கு அதை யூஸ் பண்ணிடணும். அதான் இப்போ அடுத்த வேலை. ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் உட்காருவோம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த மரத்தை கட் பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான், பட் என்ன பண்ணுறது. சரி, இந்த செயின்ஸா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து குவைட் ஒரு டேஞ்சரான ஒரு டூல் தான். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பர் கியர் இல்லாமல் இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கான ஒரு டூல். ஆக்சுவலாக நானே வந்து இன்றைக்கி வந்து அந்த சேப்னு சொல்லி ஒன்று மேலே போடணும், அது இல்லை. அது இல்லாமல் தான் பண்ணேன். ஏன்னா நான் வந்து செயின்ஸா ட்ரைனிங் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபயர் ஃபைட்டராக இருக்கும்போது செயின்ஸா ட்ரைனிங் எடுத்திருக்கேன். ஸோ ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்புறம் பொதுவாக நான் வந்து ஒரு வீடியோவை என் பண்ணும்போது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள் அப்படின்லாம் நான் சொல்லுவேன், ஷேர் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் ஒரு மரத்தை வெட்டிட்டேன். அது செத்து போன மரம் தான், இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு வந்து மரத்தை வெட்டுறது எனக்கு பிடிக்காது. மரம் எப்போவுமே நான் வளர்க்க தான் ஆசைப்படுவேன். ஸோ அப்படி ஆயிடுச்சு. பட் எனிவே இந்த வீடியோ இப்போ நான் எண்ட் பண்ண போகிறேன். மீதி இருக்கிற வேலையை வந்து அப்புறமா நான் பார்த்துட்டு சாப்பிட்ணும். ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வந்து அந்த அடிமரம் இருக்குல்ல, அதை வந்து குழி தோண்டி அதை வெளியில் எடுக்கணும். அப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து இப்போ சிறுசாக கட் பண்ணி நான் வின்டருக்கு வந்து எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அவ்வளோதான் இந்த வீடியோ. நான் உங்களை அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? ஓகே, பாய்.